ஹலோ காய்ஸ், திஸ் இஸ் இமேஜின் எக்ஸ்ப்ளோரர். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இதை புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் போன ரெஸ்டாரண்ட்டு அந்த ரெஸ்டாரண்ட். ஸோ இங்கே நான் என்ன ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரைட் சிக்கன் வெரைட்டிஸ் ட்ரை பண்ணேன், விங்ஸு, லாலிபப்பு, ஸோ லெக் பீசஸ்னு எல்லாமே ட்ரை பண்ணேன். எல்லாமே பார்சல் வாங்கி தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ ஒன்ஸ் அப்பான் அ டைம் இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப ஃபேமுங்க எங்கள் ஊரில். பட் இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டை திருப்பி புதுப்பிச்சுட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே எல்லாமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ், எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியில் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஃபுட் எல்லாமே ஆம்பியன்ஸ் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலி செட்டப்பில் இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு ஃபேமிலியாக போய் நல்லா உட்காந்து சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா இருக்க ஆம்பியன்ஸ் எல்லாமே. ஸோ என்ன கேட்டிங்கன்னா, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அவுட் ஆஃப் 10 9.5 கொடுப்பேன். எல்லாமே சூப்பராக இருந்தது இந்த ரெஸ்டாரண்ட்டில். ஸோ ஓவரால் ஆல் குட், ஆல் டேஸ்டி ஃபுட் இந்த ரெஸ்டாரண்ட்டில். ஸோ இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் சின்ன கீவேர்டு தாங்க, செங்கல்பட்டு ஜாய்லாண்ட் அப்படின்னு போட்டிங்கனாலே இந்த ரெஸ்டாரண்ட் வந்துடும். என்ன கேட்டிங்கன்னா அது ஃபென்டாஸ்டிக். தேங்க்யூ.